ஹலோ சேலம் மக்களே, நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு ஒரு கஸ்டமர் பவானிலேருந்து கூப்பிட்டுருந்தாரு. சார், எல்ஜி டாப் லோட் வாஷிங் மிஷினு தண்ணி உள்ளே வருது, பார்த்தீங்கன்னா மெதுவாக வருது, வெளியே அவுட்லெட் சுத்தமாகவே போக மாட்டேங்குது சார், கொஞ்சம் வந்து பண்ணித்தாங்க சார்னு சொல்லியிருந்தாரு. ஓகே சார், நம்ம வந்து செக் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கஸ்டமர் சைடில் பார்த்தா ஃபுல்லாக தண்ணி ட்ரம்லேயே இருந்தது. அதே மாதிரி ட்ரம்மும் க்ளீன் பண்ணியாச்சு, வெளியே உள்ளே ஃபோம் வாஷும் பண்ணியாச்சு. கஸ்டமர் வெரி ஹாப்பி ஆகிட்டாரு. இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்பட்டால் சேலம் சுற்று வட்டாரத்தில் எங்கே இருந்தால் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.